எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இதான் மகாராஷ்டிரா பாத்ரி. இப்போ நானே ஃப்ரெண்ட்ஸ் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு தேக்கன் முடிச்சு நெக்ஸ்ட் இடத்துக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் நான் ட்ராவல் பண்ணும்போது வெளில பார்க்க ஒரு வியூ சூப்பராக இருந்துச்சு, வேற லெவலில் இருந்துச்சு. வியூ பாருங்க, இங்கேருந்து பக்காவாக இருக்குது, வேற லெவல். ட்ரெக்கிங் பண்ணுற மாதிரி தான் இருக்கும், ஒரு 1 கிலோமீட்டர் நடக்கிற மாதிரி இருக்கும். எக்கச்சக்க பேர் இருந்தாங்க. உள்ள தண்ணி ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப க்ளீனாக நல்லாவும் இருந்துச்சு, அதே மாதிரி ரொம்ப ஜில்லுனாகவும் இருந்துச்சு. உள்ள கொஞ்சம் பார்த்து போங்க, சில இடத்துல ரொம்ப ஆழமாக இருக்கும், பார்த்து இருக்கணும். அப்புறம் நானே ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பிட்டோம். அதே மாதிரி போகிற எல்லாம் வியூ சூப்பராக இருந்துச்சு. இங்கேருந்து கார்லேருந்து பார்க்கும்போது வேற லெவலில் இருந்துச்சு ஒரு இடமும். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வரீங்கன்னா இது பக்காவான இடம், காமன் நேச்சராக பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட மகாராஷ்டிரா சீரிஸ் எண்ட் ஆயிடுச்சு. அண்ட் சாரி ஃபார் லேட். அப்புறம் எல்லாரும் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறேன். அப்புறம் நான் வட்ட மாமே.